ஹாய் கைஸ், இந்த சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெல்லா சிஸ்டர் அவங்க பண்ணது நல்லாயிருக்கும். நான் இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறேன். இது சிக்கன், குக்கும்பர், ஆனியன், சாரி லெமன், ரைஸ் பார்த்தீங்களா, எல்லாம் எனக்கு தான். சாப்பிட போகிற பாருங்க. நல்ல டேஸ்டாக இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு குக்கும்பர் ஆனியன் சாப்பிட்டா கொஞ்சம் ஹீட் ரிடியூஸ் ஆகும், அதுக்காக தான். நல்லா ஃப்ளஷ் வந்துருக்கு. பெரிய செஃப்பாக இருப்பாங்க போல இருக்கு, சமைச்சவங்க. நல்ல டேஸ்ட். வைக்கவே மனசு வரல எனக்கு. அதை நிறைய சாப்பிடும் போது இருக்கு. எல்லாம் படா படா பீஸா இருக்கு. செகண்ட் பீஸ் நல்லா கிறிஸ்பியா இருந்து பாருங்க, வந்துருக்கு. இங்க பாருங்க, எடுத்து காட்டுற பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாருங்க, தெரியும் போது பாருங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாஜ் கோரமண்டல் அந்த மாதிரி கிராண்ட் செஃப் தயாரிச்ச மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. நல்லா வந்திருக்கு, இங்க பாருங்க. ஆமாம்.